வணக்கம் சார். என் பேர் அழகுமுத்தி. நான் சேலம் அஸ்தமில் குடித்துட்டு இருக்கேன். நான் ஒரு கவர்மெண்ட் சொல்லிட்டு கோட்டை வேலை பார்த்து ரிட்டையர் ஆகிட்டேன். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நான் டவுன் வண்டியில் டூவில் போயிட்டு இருந்தேன். போற வழி என்னாச்சுனாக்க ஒரு வேன்காரன் அடிச்சு கீழே சொல்லிட்டான். நான் கீழே வந்தோடனே 2 முழங்கா அடி நிறைய பட்டுச்சு. எதாவது நடக்க முடியல. கீழே எடுத்தேன். ஆனா சரியாகல. வேற எங்கேயோ இந்த முழங்கா வலிக்காக எல்லாருமே பார்த்தேன். ஆனா எங்கேயுமே சரியாகல. என்னாச்சாக்க பேப்பர்ல விளம்பரம் பார்த்தேன், போட்டிருந்தாங்க. விளம்பரத்தை பார்த்தேன். சரி இங்கதான் போய் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு போனேன். ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் டைம் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. நல்லா இருந்துச்சு. வலி கொஞ்சம் குறைஞ்சிது. நான் 4 நாள் அடிச்சு இப்ப நல்லா இருக்கேன். அருமையா இருக்கேன். உடம்புல சுத்தமாயி போயிடுச்சு. இந்த நிகழ்ச்சியை பார்க்கறவங்க என்ன சொல்றேன்னாக்க, நான் வைத்தியம் பார்க்க நான் சொல்ல கிடையாது. நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்குன்னு நினைத்தால் வைத்தியம் பண்ணிங்க. எங்க இருக்கு ஆபீஸ் பாத்தீங்கன்னாக்க, அஸ்தம் தனி டேங்க்ல இருந்து பக்கத்துல இருந்து ஆபீஸ் இருக்கு. கீழே அட்ரஸ் கொடுக்குறோம். பாருங்க. நல்லா இருந்தா வைத்தியம் பண்ணுங்க. நன்றி. தேங்க்ஸ்.